தட்டச்சு தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தேர்விற்கு வரும் மாணவர்கள் தாங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது எந்த அடையாள அட்டை கார்டு பதிவேற்றம் செய்யப்பட்டதோ அதனுடைய ஒரிஜினல் கொண்டுவர வேண்டும். தேர்வு அறைக்குள் செல்லும் முன் பேனா, பென்சில், ஸ்கேல், ரப்பர், வாட்ச், ஹால் டிக்கெட் ஆகியவற்றை கையில் எடுத்துக்கொள்ளவும். தேர்வு ஆரம்பமாகும் முன்னர் நேரம் கிடைத்தால் தங்களது மெஷினில் சரியாக அனைத்தும் இயங்குகிறதா என ஒருமுறை சரிபார்த்து கொள்ளவும். தேர்வு அறைக்குள் சென்றவுடன் அருகில் இருப்பவர்களுடன் பேசாமல் அமைதி காக்கவும். தேர்வு அறையில் வழங்கப்படும் வருகை பதிவேட்டில் அட்டெண்டன்ஸ் கண்டிப்பாக கையொப்பமிட வேண்டும். முதலில் 2ஆம் பேப்பர் அதாவது ஸ்டேட்மெண்ட் மற்றும் லெட்டர் நடைபெறும். இரண்டாவது 1ஆம் பேப்பர் அதாவது வேகம் ஸ்பீட் டெஸ்ட் நடைபெறும். தேர்வு அறையில் கொடுக்கப்படும் விடைத்தாளை முதலில் பூர்த்தி செய்து சரிபார்த்து பின்னர் மெஷினில் பொருத்திவிட்டு தட்டச்சு செய்ய தயார் நிலையில் வைத்துக்கொண்டு ராப்பர் ஷீட்டை நிரப்பவும். ராப்பர் ஷீட் நிரப்புவதில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் அதை அந்தந்த அறை கண்காணிப்பாளரிடம் மட்டுமே கேட்க வேண்டும். ராப்பர் ஷீட்டில் ஒட்டப்பட்டுள்ள துண்டு சீட்டில் மட்டுமே தங்களது பெயர் மற்றும் பதிவு எண்ணை ஹால் டிக்கெட்டை பார்த்து சரியாக நிரப்ப வேண்டும். தவறும் பட்சத்தில் தேர்வு முடிவு வெளியிடப்படாது. முதல் தாள் அல்லது 2ஆம் தாள் தட்டச்சு செய்யும்போது எதிர்பாராத விதமாக தட்டச்சு எந்திரத்தில் டைப்ரைட்டிங் மெஷின் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால் அதை அந்தந்த அறை கண்காணிப்பாளரிடம் உடனே தெரிவிக்க வேண்டும். தட்டச்சு செய்து முடித்த பின்னர் விடைத்தாளை ராப்பர் ஷீட்குள் முறைப்படி வைத்து நூலினால் கட்டி மீண்டும் ஒருமுறை சரிபார்த்து சூப்பர்வைசர் அறை கண்காணிப்பாளரிடம் கொடுக்கவும். தங்களது பொருட்களுடன் ஹால் டிக்கெட், வினாத்தாள், முதல் தாள், 2ஆம் தாள் ஆகியவற்றை மட்டும் வெளியே எடுத்து வரவும். வாழ்த்துக்கள்.